God is great. Friends, இது பார்த்தீங்கன்னா Maruti Ritz இது 2017 மாடல் இந்த வண்டி. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்கோட நாய்ஸ் தான். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இன்ஜினை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ஓடி இருக்கு. இப்போ நான் இந்த வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சேன். டைமிங் செயினோட நாய்ஸ் தான் வருது. இப்போ நான் உங்களுக்கு டைமிங் செயினை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஒரு ஆயிலோட மெயின்டைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினோட இன்ஜினுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வண்டியோட ஆயில் பாருங்கள் எப்படி இருக்குது. கரெக்டாக மெயின்டைன் பண்ணினாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஜினை வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அந்த டைமிங் செயின்லேருந்து எல்லா பார்ட்டும் உங்களுக்கு போகும். இப்போ இந்த ஆயிலே உங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. நான் இப்போ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸை நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வண்டியோட டைமிங் செயினை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதில் பாருங்க அட்ஜஸ்ட்மெண்ட் எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் டைமிங் செயினை ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த Maruti Ritzல வந்து பார்த்தீங்கன்னா நான் டைமிங் செயினை நான் ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நான் இதை உங்களுக்கு டென்ஷன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட செட்டிங் எவ்வளோ தூரம் இருந்தது, இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்க. இதோட டைமிங் செயினோட ப்ரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் சரியாக மெயின்டைன் பண்ணாதனால தான். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப் அசம்பிள் நான் உங்களுக்கு கழட்டியிருக்கேன். இப்போ அதையும் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி டைமிங் செயின் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப் அசம்பிள் நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கேஸ்ட்ரோலோட மேக்னெட்டிக் இது ஆயில் தான் நான் ஃபில் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 லிட்டர் வரும். இப்போ நான் ஆயிலை ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயினோட ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து எவ்வளோ நாய்ஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்தது, இப்போ செயினில் நாய்ஸே இல்லை பாருங்கள் இன்ஜினில். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே இந்த மாதிரி ஒரு செயின் ஒர்க்கு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடவே ஆயில் சர்வீஸை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு செயின் மாத்திரம் தான் ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இன்ஜினில் பண்ணும்போது இந்த ஒர்க்கும் உங்களுக்கு பண்ணும்போது கொஞ்சம் க்ளீனாக இருக்கும் இன்ஜினு. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஒரு இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட ஆயில் தான் ரொம்ப மெயினானது. இந்த ஆயில்னால உங்களுக்கு இந்த ஹைட்ராலிக் லிஃப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணுது. அதேமாதிரி இன்ஜினோட செயினுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு இன்ஜினோட மெயினான செயினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேஷன் ஆகுது. அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட ஆயில் தான் ரொம்ப மெயினானது. போடுற ஆயிலும் ஒரு தின்னர் விஸ்காசிட்டியாக போடுங்க. அதேமாதிரி இன்ஜினோட ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கம்பெனி ஆயிலாக நீங்கள் போடுங்க. சரியான இன்ஜின் ஆயில் மெயின்டைன் பண்ணலைன்னா உங்களுக்கு என்ன தான் செயின் நீங்கள் ஃபிட் பண்ணிங்கன்னா கூட சீக்கிரமாக உங்களுக்கு போயிடும். இந்த வண்டியிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயினில் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கார்பன் அதிகமாகி ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் இந்த வண்டியில் ஓட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலோட சர்க்குலேஷனே உங்களுக்கு கிடைக்கல. அதேமாதிரி இன்ஜினோட ஆயில் சர்க்குலேஷன் ஃப்ரீயாக இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற ராக்கர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸ் வந்துடும். ஏன்னா ஆயில் ஃபில்டரை வந்து பார்த்திங்கன்னா சோக் ஆகிடும். உங்களுக்கு ஆயில் சர்க்குலேஷனும் கிடைக்காது. இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் செயின் தான் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஏன்னா அதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஃபுல்லாக வந்துடுச்சு. அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே அட்ஜஸ்ட்மெண்ட் வராதுன்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த செயினோட நாய்ஸ் வந்தது. இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் செயினோட நாய்ஸ் தான் வந்தது. அதுதான் இப்போ நான் ரெடி பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Maruti Ritzல வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங் செயினோட ஒர்க்கு தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.